ஹலோ, குட் ஈவினிங். என் பேர் கார்த்திகேயன். நான் பவர்லிங்ஸில் அசிஸ்டன்ட் மேனேஜர் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் அசட்ரி ஹோம்ஸில் ஃப்ளாட் புக் பண்ணியிருக்கேன் 3 BHK பம்மல் லொக்கேஷனில். ஆக்சுவலி எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இன்டர்நெட் மூலமாக தான் சர்ச் பண்ணி நான் பார்த்தேன். ஆனால் நான் டேரெக்டாக போயிட்டு இவங்க லொக்கேஷன் எல்லாமே ப்ரைம் லொக்கேஷனாக இருந்துச்சு. அதே மாதிரி குவாலிட்டி ஆஃப் இதெல்லாம் நான் பார்த்துட்டு ஒரு தடவை நான் டேரெக்டாக வாங்கலை, நேராக போய் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 6 to 7 months மானிட்டர் பண்ணி என்னென்னு ஏதுன்னு நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு அங்கே போய் பார்த்தேன். நான் என்னுடைய ஃப்ளாட்டை ஃபுல்லாகவே கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் எடுக்கும்போது ஃப்ளாட்டாக இருந்ததுலேருந்தே பார்த்தேன் என்ன இது போடுறாங்க, கம்பி போடுறாங்க, என்ன சிமெண்ட்டு. இவங்க மோஸ்ட்லி ரெட் பிரிக்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருந்தது. கூட இருந்துக்கிட்டு எப்படி இவங்க ஈவன் தோ கட்டும்போது நான் டெய்லி இல்லை வீக்லி ஒன்ஸ் போயிட்டு நேராக தண்ணி பாய்ச்சுறாங்களா எல்லாமே இருக்கா இல்லை, ஏன்னா ஒரு சைட்டுக்கும் ஒரு செப்பரேட் இன்ஜினியர் மேனேஜ் பண்ணுறாங்க, எல்லாமே கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துட்றாங்க. ரொம்ப நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. நானே என்னுடைய இதுக்கே 2 ஃப்ளாட்டாக புக் பண்ணியிருந்தேன் என்னுடைய ரெஃபர் பண்ணி. இன்னும் 2 ஃப்ளாட் புக்கிங்கில் இருக்குது என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் என் ஃபேமிலி சர்க்கிளில். அந்த மாதிரி நல்லாவே பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நானே நிறைய இடத்துல ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி லோன் ஃபெசிலிட்டிஸ்லாம் இவங்க கூட இருந்து பண்ணி கொடுத்தாங்க. நான் ஃபஸ்ட்டு சர்ச் பண்ணும்போதே நான் புக் பண்ண 2ஆவது நாள்லேருந்தே அவங்க எனக்கு ஃபாலோ பண்ணி அழகாக அவங்க எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 days எல்லாமே த்ரூ ஆகிடுச்சு, எல்லாமே முடிஞ்சிடுச்சு. கூடவே இருந்து வித்தின் 30 daysக்குள்ளேயே எனக்கு நான் ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே ஓவரால் முடிச்சிட்டேன். லோன் ஆரம்பித்து ஒரு 10 daysலேயே 15 days எனக்கு கிடச்ச உடனே அடுத்த செகண்ட் டேவே நான் நல்ல நாள் பார்த்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டேன். இந்த பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாமே வெரி குட். அதனால் நாங்கள் புக் பண்ணி நான் 4 பேருக்கு ரெஃபர் பண்ணி அவங்க இப்போ புக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க நல்லா இப்போ அடுத்தது 2 ரெஜிஸ்ட்ரேஷன் போகும். ஓவரால் ரிசல்ட்டில் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். உங்களுக்கும் அசட்ரி ஹோம்ஸும் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். தேங்க்யூ.